ஹலோ வாங்க சபாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் என்னோடு நாங்கள் குண்டாசாங் போன ரீசன்ட் ட்ரிப் வாஸ் ரியலி வெரி அட்வென்ச்சரஸ். இட் வாஸ் ரெய்னிங் அண்ட் ரொம்ப நைட் ட்ராவலாக போச்சு. போகும்போது அப்படியே டிக்டாக் பண்ணோம். அப்புறம் 8:30க்கு பசிடுச்சு. டெலிப்பிட்னு ஒரு இடத்துல நெப்பாட்டி எக் ஆம்லெட், ஃப்ரைட் ரைஸ். அது என்ன ஃப்ரைட் ரைஸ்னால் கருவாட்டு போட்ட ஃப்ரைட் ரைஸ். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் மின்ஸ் சிக்கன் போட்டு ஒரு கிரேவி ஆர்டர் பண்ணி நல்லா ஃபுல் கட்டு சாப்பிட்டோம். 8:30 போல் இருக்கும். ஏன்னா நாங்கள் எப்போ போய் சேருவோன்னு தெரியல. அப்படி 10:30 போல் வந்துட்டோம்ப்பா எங்களுடைய ஹோட்டலுக்கு. ஆனால் ஒரு ஆளையும் காணோம். ரிசப்ஷன் மூடி இருந்துச்சு. என்ன பண்ணுன்னு தெரியல. டொப் தட்டி பார்த்தோம். சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஐயோ இன்றைக்கி நைட்டு இந்த குளிரில் இப்படி தான் வெளியில் இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு அதுக்குள்ளே என்னுடைய ஹஸ்பண்ட் கால் பண்ணார். அதே மாதிரி வந்துட்டாங்க. வந்து எங்களுடைய கீ கொடுத்தாங்க. இட் வாஸ் ஆக்சுவலி த ரிசார்ட் வாஸ் வெரி க்ளீன் அண்ட் நைஸ். அது ரூம் வாஸ் கோசி. கச்சிதமாக எங்கள் 2 பேருக்கு ஏற்பாடு இருந்தது. இதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணதில்லை. ஆன்லைனில் புக் பண்ணோம். அதனால் இது புக் பண்ணிட்டோம். பிகாஸ் எல்லாமே ஹாலிடேஸ்ன்றதால புக் ஆகிடுச்சு. பட் ஸ்டில் ஓகே, இட் வாஸ் குட். வி என்ஜாய்ட். Part 2 I'll upload soon. Thank you.